ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் மை சேனல். இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரையை வச்சு ஒரு தொக்கு செய்யலாம். இது சாப்பாட்டிலே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு கூட நல்லா தான் இருக்கும். இப்போ எங்கள் வீட்லேயே இருக்குது இந்த கீரை. அதனால் ஒரு கட்டை அளவுக்கு இந்த கீரையை பறித்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் 4 பச்சை மிளகா காரத்து மாதிரி சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்து மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேருங்க, இல்லை வெடிச்சிரும். ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்து, ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு சின்ன துண்டு வெல்லம், தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் லேசாக கீனிட்டு சேருங்க. இப்போ அதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் சேர்த்தோம்னா தான் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை நல்லா எண்ணெய் கசிகிற வரைக்கும் வதக்கினோம்னா போதும். சிம்மில் வச்சு வதக்கி விட்டிங்கனாக்கா எண்ணெய் வெளியே வந்தோடனே ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான மணத்தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார்